அவ பாக்க எப்படி அழகா இருப்பாளா? நான் அவளை பார்த்ததே இல்லை. பார்த்ததே இல்லையா? ஆனா அவ என்ன பார்த்துருக்கா. நேர்ல பாக்கும்போது அவ அழகா இல்லனா? அழகுன்றது கண்ணுக்கு தானே, மனசுக்கு இல்லையே. பார்க்கும்போது மனசுல இருக்கிற காதல் கொல்லாமல் நெஞ்சத்தை தொல்லை செய்வது, மூடாமல் கன்றெண்டை மூடிச் செல்வது யாரது யாரது யாரது? உச்சந்தலை நடுவினில் அவள் ஒரு வேதாளம் போல் இறங்குகிறாள். என்னுள்ளவள் இறங்கிய சிறுவில் ஹிம்சை ராஜ்யம் தொடங்குகிறாள். அவள் இவளென எவள் எவளென மறைவினில் இருந்தவள் குழப்புகிறாள். அவளது முகம் எவளையும் விட அழகின உணர்த்துகிறாள். இருந்தாலும் இல்லாமல் அவள் கலகம் செய்கிறாள். யாரது